சொன்னாலும் அதை புரிஞ்சிக்க முடியாத உறவுகள் நம்மளை சுற்றி இருக்கும்போது சொல்லாமலே அந்த வலிகளெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே நிறைஞ்சு போய் கிடக்கு. காயமும் வேதனையும் தான் மிச்சம்னு நமக்கு தெரிஞ்சோம். பாசத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அளவுக்கு மீறின அன்பு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு அப்புறம் எதுவுமே ஒன்றுமே இல்லாத மாதிரி நடந்துக்கிறது தாங்கிக்கவும் முடியாது, அதை ஏற்றுக்கவும் முடியாது. கண்களும் மனசும் நம்மகிட்ட தான் இருக்கு, ஆனால் கண்ணீரையும் கவலையும் யாரோ தான் நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உண்மையாக இருக்கிறவங்க கடைசியில் பைத்தியமாகிறதும் வச்ச நம்பிக்கையை மொத்தமாக நாசமாக்குறதும் நேசித்தவங்க நமக்கு கொடுக்குற பரிசு மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு போதும் இல்லைன்றதை விட இருந்தது இப்போ இல்லைன்றது ஒரு ஆழமான காயம், தாங்க முடியாத வலி. அழாமல் பார்த்துக்கொள்றதுக்கும் ஆள் கிடையாது, சேர்ந்து அழுகிறதுக்கும் ஆள் கிடையாது, இல்லை அழுகையை தொடச்சி விடுறதுக்கும் ஆள் கிடையாது. ஆனால் எல்லாமே இருந்த மாதிரி ஒரு உணர்வு நமக்கு இருந்துச்சு. உண்மையாக நேசிக்கிறவங்க எக்காலத்திலும் எந்த காரணத்துக்காகவும் பிரிஞ்சிடவே கூடாதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஆனால் பொய்யா நடிக்கிறவங்களுக்கு ஒரு பொய் மாட்டினா எப்படியாவது சமாளிச்சுக்கலாம், இல்லைன்னா இதே சாட்டாக வச்சு நிரந்தரமாக போயிடலாம்னு தன்னம்பிக்கை கூட இருக்கும். திடீர் திருப்பங்களும் எதிர்பாராத இழப்புகளும் நம்மளை நடுத்தரவில் விட்டுட்டு போயிடும். யாராக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கறது விஷம்தான் இல்லை நீங்கள் கொடுக்கறது நஞ்சுதான்னா அதை நேராகவே சொல்லி கொடுத்துருங்க. அதை எதுக்கு பால்லையும் தேன்லையும் கலந்து கொடுக்குறீங்க?